ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் பேக் டு மை சேனல். நான் உங்கள் ரேவதி பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, லாஸ்ட் வீக்கெண்ட் ரைன் அண்ட் லைனோ பார்க்குக்கு நாங்கள் போயிருந்தோங்க. நார்மலாக அந்த பார்க்கில் உங்களுக்கு ட்ரை த்ரூவும் வாக் பண்ணி அனிமல்ஸை பார்க்குற மாதிரியும் இருக்கும். இந்த லாக்டவுன் ரூல்ஸ் படி இப்போது ட்ரை த்ரூ மட்டும்தான் அலௌடு. ஸோ அதில் எடுத்து நான் வீடியோஸ் அண்ட் ஃபோட்டோஸை நான் அவங்க கூட ஷேர் பண்ணியிருக்கேன். நீங்கள் பார்த்து என்ஜாய் பண்ணுங்க.